Church of God in India, Reverend Kanagaraj David, Jodhipuram, Tirunelveli. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துவதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்ததான ஒரு வேத பகுதியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஓசியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் இவ்விதமாய் ஒரு வேத வாக்கியத்தை நாம் வாசிக்கிறோம். மறுபடியும் சொல்லுகிறேன். ஓசியா 12ஆம் அதிகாரம் 6ஆம் வாக்கியம். இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. எனக்கு அன்பானவர்களே, இந்த காலவேளையிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு தருகிறதான வார்த்தையை நான் உங்களுடைய நடுவில் தந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற முக்கியமான செய்தி, இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு. 2வது, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு. 3வது, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. முதலாவது உள்ளதை நாம் பார்ப்போம். இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு என்று சொல்கிறார். இதே வேளையில் ஓசியா 6ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வாக்கியத்தில் சொல்லும் பொழுது, கர்த்தரிடத்தில் திரும்புவோம், கர்த்தரிடத்தில் திரும்புவோம், வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில் நம்மில் பலரும் பல கஷ்டங்களுக்குள் இருக்கலாம். ஒருவேளை வியாதி, துன்பம், துயரம், கடந்தொல்லை, பிரச்சனைகள் என்று பல சோதனைகளுக்குள்ளாக நாம் சிக்கி தவிக்கிறவர்களாயிருக்கலாம். இந்த சூழ்நிலையில் ரட்சிக்கப்பட்டவர்களாகிய தெய்வ பிள்ளைகள், ஞானஸ்நானம் எடுத்ததான தெய்வ பிள்ளைகள், அபிஷேகம் பெற்ற தெய்வ பிள்ளைகள், நம்மில் சில வேளைகளிலே தோன்றுகிற ஒரு காரியம், எனக்கு ஏன் இது சம்பவித்தது, நான் என்ன செய்தேன் என்று சொல்லி நேர்ந்ததான உபத்திரவங்களை குறித்து சிந்திப்போமே தவிர நம்மில் ஏற்பட்ட குறைபாடுகளை கண்டுகொள்வது இல்லை. அந்த குறைபாடுகளை கண்டுகொள்வோமே ஆனால் நாம் நம்முடைய கர்த்தரிடத்தில் திரும்புவோம். குறைபாடுகளை காணாதபடியினாலும் அந்த குறைபாடை உணராதபடியினாலும் நாம் கர்த்தரிடத்தில் திரும்ப மனமற்றவர்களாயிருக்கிறோம். இதனாலே தெய்வ கிருபை இழந்து விடுகிறோம், தேவனோடு உறவாடுகிற நேரத்தை இழந்து விடுகிறோம், தேவனோடு ஒப்புரவாகி அவரை துதித்து மகிழ்கிற அந்த நேரத்தை இழந்து விடுகிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த ஓசியாவின் புஸ்தகத்தில் 2 பகுதிகளை வாசித்து காண்பித்தேன். முதலாவது வாசித்ததான அந்த வேத பகுதியில் இப்போதும் என்றால் இப்போ உனக்கு இருக்கிற அந்த சூழ்நிலையில் நீ தேவனிடத்தில் திரும்பு என்பது தான் தேவன் கொடுக்கிறதான ஒரு ஆலோசனை. இனி நாம் புதிய ஏற்பாட்டில் பார்ப்போமானால் யாரை மனம் திரும்ப சொல்கிறார் என்பதை நாம் பார்க்கையில், எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆகையால் நீ இன்ன நிலையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த
கிரியைகளை செய்வாயாக. ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. என்னுடைய ஆவியிலே நான் உணர்த்தப்படுகிறேன், இந்த செய்தி உங்களுக்காக தேவன் தந்தது என்று நான் கர்த்தருக்குள் முழு நிச்சயமாய் விசுவாசித்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆம், எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நம்மில் அநேகர் நேற்று நான் சொன்னது போல எனக்கு இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தம், ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் வேண்டும் என்று நினைக்கிறோம். நல்லது, நான் அதை தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அதே வேளையில் தேவன் நம்மை உணர்த்துகிற வேத பகுதிகளையும் நாம் எடுத்து சிந்திக்கணும் என்பதைத்தான் அன்புடன் கூறிக்கொள்கிறேன். ஆகவே முதலாவது, அவர் திரும்பு வெளிப்படுத்தலை சொல்லும் பொழுது மனந்திரும்பு, இன்ன நிலையிலிருந்து விழுந்தேன் என்பதை நினைத்து மனந்திரும்பு, ஆதியில் செய்து கொண்டிருந்த கிரியைக்கு திரும்பு. இரண்டாவதாக, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு. எதை கை கொள்ள வேண்டுமா? தயவு, நியாயம், இந்த ரெண்டையும் நாம் கை கொள்ள வேண்டும். தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆம், நாம் எந்த அளவுக்கு தயவு காட்டுகிறோமோ, மற்றவரிடத்தில் எந்த அளவுக்கு நாம் அன்பை காட்டுகிறோமோ, மற்றவரிடத்தில் எந்த அளவுக்கு நியாயத்தை காட்டுகிறோமோ, அந்த அளவுக்கு தேவனும் நம்மிடத்தில் தயவையும் நியாயத்தையும் காட்டுகிறவராயிருக்கிறார். நாம் பல வேளைகளிலே தேவனையே குற்றப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். ஏன் கர்த்தர் எனக்கு இப்படி செய்தார், நான் என்ன தீமை செய்து விட்டேன். நாம் நினைக்கலாம், பெரிய பாவங்களை செய்தால் அல்ல பெரிய குற்றங்களை செய்துவிட்டால் அதுதான் பாவம் என்று நினைக்கிறோம். இல்லை, சிறிதளவு மனக்கசப்பு நமக்கு வந்தாலும் அதுவும் ஆண்டவருக்கு விரோதமான பாவம்தான். என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகையினாலே ஆண்டவருடைய ஆவியானவர் என்னிடத்தில் என்ன விரும்புகிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வ பிள்ளை சிந்திக்க வேண்டும். பென்னியமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவர் என்று சொல்லியிருக்கிறது. இன்னொரு இடத்துல ஏசாயாவில் சொல்லும் பொழுது கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான் என்று சொல்லியிருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், கர்த்தருக்கு பிரியமானதை, கர்த்தருக்கு பிரியம் என்னது என்று நாம் ஆலோசித்து அறிந்து செயல்படும்போது கர்த்தருடைய தயவையும் கர்த்தருடைய நியாயத்தையும் நாம் கை கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். கர்த்தருடைய நியாயம், கர்த்தருடைய தயவு. நாம் தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இந்த ரெண்டையும் கை கொள்ள வேண்டும். ஓசியாவின் மூலம் இன்று நமக்கு ஆண்டவர் தருகிற ஆலோசனை என்ன என்றால், நியாயத்தையும் தயவையும் கைக்கொள். நீ கை கொள்ள வேண்டியது தயவை கை கொள்ள வேண்டும். எப்போதும் தயவு பாராட்டுகிற ஒரு நற்குணம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எதை செய்தாலும் நீதியும் நியாயமாய் செய்கிறேனா என்பதை ஒவ்வொரு நாளும் அனுதினமும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் கர்த்தர் இந்த நாளில் நமக்கு தருகிறதான அன்பான வார்த்தை. நியாயக்கேடு என்பது மனுஷனுடைய வாழ்க்கையில் அனுதினமும் நடக்கிற ஒன்று. ஆகையினாலே தான் ஆண்டவர் அதை திரும்ப சொல்லுகிறார், தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு. நியாயத்தை கை கொள்ள வேண்டும், நீதியாய் நடக்க வேண்டும், நியாயமாய் நடக்க வேண்டும், எதை செய்தாலும் நியாயமாய் செய்ய வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஆலோசனையாய் இருக்கிறது. அடுத்தபடியாக நான் பார்க்கிறது,
இடைவிடாமல் அவரையே நம்பிக்கொண்டிரு. அல்லேலூயா. இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. அவரையே அல்ல, இடைவிடாமல் உன் தேவனையே நம்பிக்கொண்டிரு. என்ன அருமையாக இந்த கால வேளையில கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் பாருங்க. இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. உன் நம்பிக்கை மனிதர் மேல் போக வேண்டாம். உன் நம்பிக்கை உன்னுடைய பணத்தின் மேல் போக வேண்டாம். உன் நம்பிக்கை உன் படிப்பின் மேல், உன் வேலையின் மேல், உன் உத்தியோகத்தின் மேல் அல்லது உலக பிரகாரமான எந்த காரியத்திலும் உன் நம்பிக்கை போக வேண்டாம். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய நம்பிக்கையை தங்களுடைய வேலையில் வைத்திருக்கிறார்கள், தங்களுடைய வருமானத்தில் வைத்திருக்கிறார்கள், தங்களுடைய செயல்பாடுகளில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இன்று நமக்கு போதிக்கிறதான ஒரு காரியம், உன்னுடைய நம்பிக்கை இடைவிடாமல் யார் மேல் வைக்க வேண்டும்? உன் தேவனிடத்தில். தேவனையே நம்பிக்கொண்டிருக்கிறதான ஒரு நம்பிக்கை ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அந்த நம்பிக்கை அவர்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடவே விடாது. இன்றைக்கு அநேகர் செய்கிற தவறு என்ன? கர்த்தரை நம்புகிற நம்பிக்கையை விட்டு தங்களுடைய நம்பிக்கையை மனுஷன் மேல் வைத்து விடுகிறார்கள். இதனாலே தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் மேலும் மேலும் பிரச்சனை, மேலும் மேலும் வேதனைகள் என்று சொல்லுகிற அந்த சூழ்நிலைகளுக்குள் தள்ளப்படுகிறார்கள். சிலர் வியாதி வந்தவுடனே கர்த்தர் கைவிட்டு விட்டார் என்று நினைக்கிறார். இல்லை, கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்பிக்கை வேறு எங்கேயும் இருக்கக்கூடாது. கர்த்தரை மாத்திரம் நம்புகிற ஒரு நம்பிக்கை ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்குமே ஆனால் அந்த நம்பிக்கை ஒரு நாளும் உன்னை வெட்கப்படுத்தவே படுத்தாது. இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? நாம் தெசலோனிக்கே நிருபத்தில் வாசிக்கும் பொழுது இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். பவுல் தன்னுடைய நிருபங்களில் இதை சொல்கிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? இடைவிடாமல் தேவனையே நம்பிக்கொண்டிருக்கிறதான ஒரு நம்பிக்கை. இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஸ்தோத்திரம் செய்தலும் ஜெபம் செய்தலும் கர்த்தரை நம்புகிறதுமான நம்பிக்கை அது இடைவெளி விடக்கூடாது என்பதை இன்று இந்த ஆகஸ்ட் மாதத்திலே இந்த நாளில் கர்த்தர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேசுகிற வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கிறதான வேளையிலே நம்முடைய தீங்குக்கும் தீமைகளுக்கும் நம்மை விலக்கி காக்கிறவர் நம்முடைய கர்த்தராகிய தேவன். நமக்கு எப்பொழுது என்ன தேவை, நமக்கு எப்பொழுது என்ன அவசியம் என்பது உங்களுக்கு கூட தெரியாது. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். உங்களுக்கு என்ன தேவைகள், இன்றைக்கு என்ன தேவை என்பது அவர் அறிவார். ஆகையினாலே தான் ஆண்டவர் சொன்னார், நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க, அந்தந்த நாளுக்குரிய அதன் பாடுகள் போதும் என்று கடவோம் என்று சொல்லுகிறார். அப்போது அந்த இடைவிடாமல் அவரை நம்புகிற நம்பிக்கை ஒரு தெய்வ பிள்ளையினுடைய வாழ்க்கையில் விழுந்துவிட்டால் அந்த நம்பிக்கை அவர்களை மேலும் மேலும் கர்த்தருக்குள் பெருகவும் கர்த்தருக்குள் வளரவும் கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்தவும் அது நமக்கு உதவி செய்யும். அப்படி நம்பிக்கொண்டிருப்போமே ஆனால்
நிச்சயமாக நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிக்காமல் இருக்க மாட்டோம், கர்த்தரை ஸ்தோத்திரிக்காமல் இருக்க மாட்டோம், கர்த்தரை மகிமைப்படுத்தாமல் இருக்க மாட்டோம். ஆகையினாலே இந்த நம்பிக்கையில் வளருவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நான் உங்களோடு பேசின வார்த்தை, இடைவிடாமல் கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்க கடவோம். அல்லேலூயா. இந்த வார்த்தைகளினாலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்கள் தேவன், நாங்கள் உம்முடைய பிள்ளைகள். ஆண்டவரே, உம்மை நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய அந்த காரியங்களை குறித்து எங்களோடு தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு என்று சொல்லியிருக்கிறேன். இப்போதும் மனம் திரும்பு, இப்போதும் உன் தேவனிடத்தில் திரும்பு. அவன் நாங்கள் திரும்ப வேண்டிய உம்மிடத்தில் திரும்பாமல் உலகத்துக்கு நேராய் திரும்பாதபடி உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்தில் திரும்பி உம்மை பற்றி கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்யும். எல்லா கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.